விழிப்புணர்வு சம்பந்தமா ஒரு சில வார்த்தைகளை வந்து இந்த ஸ்டூடெண்ட் கிட்ட ஒரு சில உரைகளை வந்து இப்ப வந்து உரையாற்றுவாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம டியூஷன் சார் வந்து பாத்தீங்கன்னா வந்து ராமேஸ்வரத்துல இருந்து இப்ப ஒரு மாற்றுத்திறனாளி என்னோட மாதிரி இருந்து இவ்வளவு ரிஸ்க் எடுத்து நீங்க சொல்றது அந்த இன்னும் ஒரு மாசம் போய் நான் என் பிள்ளைகளை பார்க்கணும்னு சொல்லும் போது எனக்கு உண்மையில அது ரொம்ப அந்த ஒரு வார்த்தை வந்து எனக்கு உண்மையில இன்னும் ஒரு மாசமான்றது வந்து ஒரு சாலு. அதான் இந்த சேவை உண்மையில அப்துல் கலாம் சாருக்கு இருக்கட்டும், உங்களுக்கு இருக்கட்டும். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கு கேட்டீங்கன்னா ஓடப்பட்டி பேரூராட்சி. ஓடப்பட்டி எங்க இருக்கு அப்படின்றதுதான் நம்மளுடைய இது. ஓடப்பட்டி எங்க இருக்குன்னா தேனி மாவட்டம் சின்னமனூர் பக்கத்துல இருக்கிற ஓடப்பட்டி பேரூராட்சியில் இருக்கிறோம். இது எங்கன்னு கேட்டீங்கன்னா நம்ம மேகமலைக்கு கீழே அடிவாரம், மலை அடிவாரத்தில் இருக்குது. ரொம்ப குளிர்ந்த ஒரு பகுதியாக இருக்குது. நான் நைட்டு இப்போ ட்ராவல் ஆகி வந்தேன். இப்போ எங்கே வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா என்னோட நண்பர், அவர் வந்து என்னே மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளி, சமூகத்தின் மீது மிகவும் அக்கறை கொண்ட ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு சமூக ஆர்வலர். இங்கே வந்து குழந்தைங்களுக்கு, இந்த பகுதியில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பெர்ஃபெக்ட் டியூஷன் சென்டர் அப்படின்ற முறையில் இங்கே வந்து இருக்கிற குழந்தைங்களுக்கு குறைந்த அளவு ஃபீஸில் கட்டணத்தில் ஒரு டியூஷன் சென்டர் நடத்தியிருக்காங்க. அந்த சென்டருக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த சென்டரில் வந்து 43-44 பிள்ளைங்கள் படிக்கிறாங்க. ஆனால் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா பக்கத்து ஊரில் திருவிழா, அந்த திருவிழாவுக்கு நிறைய பேர் போயிட்டாங்க. ஸோ இருக்கிற இங்கே பிள்ளைகளை தான் நாங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இங்கே பார்த்து இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம மரம் வளர்ப்பு, புவி வெப்பமாக்கிட்டு இருக்கிற சூழ்நிலை, அப்போ நம்ம சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்ற நோக்கத்தை இந்த பிள்ளைங்களுக்கு நான் இந்த நேரத்தில் சொல்றதுக்காக இங்கே வந்திருக்கேன். என்னை அழைப்பு கொடுத்த நண்பருக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தேனி மேன் யூடியூப் சேனல் அவர்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய ஒரு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா குழந்தைங்கள்ட்ட தான் அப்துல் கலாம் ஐயாவே வந்து ரொம்ப பேசணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. மரம் வளர்க்கறதுக்கான அவசியத்தையும், புவி வந்து எப்படி நம்ம பாதுகாப்பா வச்சிருக்கணும் அப்படின்ற முக்கியத்துவத்தையும் நம்ம அந்த வீடியோ மூலமா நிறைய பேருக்கு சொல்லலாம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்ம ஜெயக்குமார் சார், என்னுடைய நானும் இது வந்து ஒரே இனம். எப்படின்னா மாற்றுத்திறனாளியா இருக்கிறதுனால என்னுடைய கஷ்டம் அவருக்கு தெரியும், அவருடைய கஷ்டம் எனக்கு தெரியும். அதனாலதான் நான் இவர் அழைப்பை ஏற்று நான் இங்க வந்து உங்க எல்லாருக்கும் இந்த மாதிரியான ஒரு பொன்னான வாய்ப்பு உங்க எல்லாருக்குமே கிடைச்சிருக்குது. என்னால சொல்ல முடியுது. அந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்த சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்க ஓகே, உண்மையிலே இன்னைக்கு வந்து சண்டே, அது இல்லாம வீரவண்டி திருவிழா இருக்கு. அப்படி இருந்து கூட தீனா சார் வந்து இன்னைக்கு வராருன்ட்டு நம்ம அக்பர் சார் மூலமா, அதாவது தேனி மேன் யூடியூப் சேனல் அவரோட நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம வந்து இப்ப அவசரமா நம்ம கூப்பிட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணது. இல்லைன்னா 40 பிள்ளைங்க 43 பிள்ளைங்க இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாருமே வீரவண்டி கோயில் திருவிழா போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா சார் உண்மையில நீங்க வந்து ராமேஸ்வரத்துல இருந்து இப்ப ஒரு மாற்றுத்திறனாளி என்னோட மாதிரி இருந்து இவ்வளவு ரிஸ்க் எடுத்து நீங்க சொல்றது அந்த இன்னும் ஒரு மாசம் போய் நான் என் பிள்ளைகளை பார்க்கணும்னு சொல்லும் போது எனக்கு உண்மையில அது ரொம்ப அந்த ஒரு வார்த்தை வந்து எனக்கு உண்மையில இன்னும் ஒரு மாசமான்றது வந்து ஒரு சாலு. அதான் இந்த சேவை உண்மையில அப்துல் கலாம் சாருக்கு இருக்கட்டும், உங்களுக்கு இருக்கட்டும். நாங்க அப்துல் கலாம் சார் வந்து நான் ஃபாலோ பண்றது அப்துல் கலாம் சார் சொன்ன ஒரு வார்த்தை நான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடிக்கடி நான் சொல்லுவேன். என்னன்னா, நான் இத்தனை பேருக்கு நான் டியூஷன் எடுக்கிறதுனால நான் பெரிய அறிவாளி கிடையாது. அப்துல் கலாம் சார் அதனால ஒரு வார்த்தை சொன்னார். நான் உங்களுக்கே நான் சொல்லியிருக்கேன். என்னன்னா, நாம் அனைவரும் சாகும் வரை மாணவர்கள். புரியுதா? நான் எத்தனை வட்டம் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, நான் பிஎட் எம்எட் எம்பிபிஎஸ் முடிச்சேன்னா நான் ஒரு என்ன சொல்லுவேன், முழுமையான மனிதன் கிடையாது. நம்ம இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜில வந்து நம்ம டெய்லி நம்ம கத்துக்கூடிய விஷயம் நிறைய இருக்காது. அப்துல் கலாம் சொன்னது நான் அப்படியே ஃபாலோ பண்றதுனால தான் என்னோட ஸ்டேஜ் இந்த வரைக்கும் வந்திருக்கு. அவங்க சொன்ன வார்த்தை வந்து நான் அப்படியே ஃபாலோ பண்ணிருக்கேன். ஆனா இவ்வளவு ரிஸ்க் இந்த நைட்ல இந்த ஆன் டைம்ல நீங்க வந்து இந்த எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது நல்லா கோஆபரேட் பண்ணாங்க. ஏன்னா சின்ன குழந்தைகள் நீங்க சொல்றது கண்டிப்பா கேட்பாங்க. அந்த அளவுக்கு மெச்சூர்டான ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க சொல்றது கண்டிப்பா நிறைவேறும். உங்களால் வந்து ஏதாவது இந்த மரம் நட்டும் செய்யணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா எங்களுக்கு கேளுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. எங்க ஸ்டூடெண்ட்ஸ் தயாரா இருக்காங்க. எங்க சொல்றது சந்தோஷம். எனக்கு உங்களை பார்க்கையில என் பிள்ளைங்களை பார்த்தேன். ரொம்ப நாள் வச்சு புரிஞ்சிருக்கேன். அதெல்லாம் பார்த்தாலே என் பிள்ளைங்களை பார்த்த மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் மகளையே பார்த்த மாதிரி இருக்கு. 3 இயர் வயது 3 இயருமே என் மக மாதிரி இருக்கு. நினைச்சு
பாருங்க, ஒரு மாசம் அதாவது 40 நாள் இன்னும் மழை வெயில் எல்லாமே கடந்து இன்னும் 30 நாள் பயணம் இருக்கு. அது உண்மையில நினைச்சு பாருங்க நீங்களே. உங்க அப்பா ஒரு 4 நாளைக்கு ஏதாவது ஊருக்கு போயிட்டாருன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அது நினைச்சு பாருங்க. அது இவருக்கும் வழி, அந்த பிள்ளைகளுக்கும் அவங்க நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமான, ரொம்ப உண்மையில சார் எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. எங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்பியும் சரி, டியூஷன் சென்டர் சொல்றது ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி நன்றி நன்றி. இப்போ பாத்தீங்கன்னா அண்ணா வந்து ஒரு நல்ல ஒரு உரையை வந்து கொடுத்துருக்காங்க ஸ்டூடெண்ட் கிட்ட வந்து. பாப்பா கொஞ்சம் silence. இப்ப அண்ணா வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு உரையை வந்து ஸ்டூடெண்ட் கிட்ட வந்து ஏற்றி வச்சிருக்காங்க. இந்த ஸ்டூடெண்ட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா அவங்க வந்து வீட்டுல வந்து டெய்லி வந்து தண்ணி ஊற்றணும்லாம் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து தனியா வந்து மரம்லாம் நட்டு வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நம்ம இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம வீட்டுல நம்ம ஒரு ஏதோ ஒரு மரத்தை வெட்டினாலும் இல்ல தனிப்பட்ட முறையில நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு மரத்தை நட்டு வச்சோம்னா வரக்கூடிய காலத்துல டஸ்ட் பொல்யூஷன் இல்லாம சரியான நேரத்துல மழையை வந்து நமக்கு வந்து இந்த மரம் வந்து கொடுக்குது. மழை மட்டும் இல்லாம மத்த நிலை வளத்தையும் சேர்த்து கொடுக்குது. இப்ப வந்து அண்ணா வந்து இங்கிருந்து கிளம்பக்கூடிய நேரம் வந்துருச்சு. இப்ப இங்கிருந்து நான் வந்து வழி அனுப்பி வைக்க போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா தேனி மாவட்டம் ஓடப்பட்டி பேரூராட்சியில பர்ஃபெக்ட் டியூஷன் சென்டர்ல தான் நம்ம வந்து இந்த உரையை வந்து அண்ணா வந்து எல்லாருக்கும் வந்து ஏற்றிருக்காங்க. இவங்க இது போன்ற தமிழ்நாட்டுல எந்தெந்த ஊர்களுக்கு எல்லாம் போறாங்களோ இவங்க வந்து ஸ்டூடெண்ட்டை சந்திச்சு இது போன்ற உரைகளை வந்து உரையாற்றுவாங்க. நீங்க வரக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து நல்ல ஒரு ஆதரவு கொடுங்க. அவங்களுடைய பயணம் வந்து மேலும் மேலும் வெற்றி அடையணும். அவங்க தமிழ்நாட்டுல இந்த பயணத்தை தொடங்கியிருக்காங்க. இதுவே வந்து இந்தியா முழுவதும் இந்த பயணம் வந்து தொடரும் நாங்க வந்து வேண்டி கேட்டுக்கிறோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா ஒரு சில ஸ்டேட்ல வந்து வறட்சியா இருக்கு, ஒரு சில ஸ்டேட்ல செழுமையா இருக்கு. அந்த வறட்சியான ஸ்டேட்ல நம்ம தமிழர்களும் இருக்காங்க. இந்த வீடியோ அதிக அளவுல பகிர்ந்து நீங்களும் மரம் நட முயற்சிங்க.